பிரைஸ் தி லார்ட். ஒரு நிமிஷத்தில் ஒரு வார்த்தையை நம்ம கவனிப்போம். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 15வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனம் பாருங்க. சகல மனுஷரை கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். பாருங்க, நம்ம கர்த்தரோடு இருந்தால் அவர் நம்மோடு இருப்பாராம். நம்ம அவரை தேடினோம் என்றால் அவர் நமக்கு வெளிப்படுவார். நம்ம தேடாமல் ஆண்டவர் நமக்கு வெளிப்பட மாட்டாருங்க. நிச்சயமாக ஆண்டவர் இருக்கிறாரு. அவரோடு நாம் இருப்போம் என்றால் அவர் நம்மோடு இருப்பார். அவரை விட்டு நாம் விலகுவோம் என்று சொன்னால் அவரும் நம்மை விட்டு விலகி விடுவார். ஏன்னா அவர் ராஜாதி ராஜா, மகிமை நிறைந்த தேவன், மாறாத கர்த்தர், எல்லா தேவர்களை விடவும் மேலான தேவன், எல்லா ராஜாக்களை விடவும் மேலான ராஜா. அந்த ராஜா உங்களோடு கூட இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவரை தேடுங்கள், அவரை பின்பற்றுங்கள், அவருக்காக வாழுங்கள்.